வெல்கம் டு சுதாஸ் கிச்சன் ரெசிபீஸ். இன்னைக்கு நம்ம ஜவ்வரிசி சேமியா பாயசம் செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிருக்கோங்க. அதில் 1/2 லிட்டர் பால் 1 லிட்டர் தண்ணீர் சேர்த்துருக்கோங்க. இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம 1 கப் சேமியா எடுத்துருக்கோங்க. 1 கப் ஜவ்வரிசி எடுத்துருக்கோம். முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் ஹீட் ஆன பிறகு முந்திரி திராட்சை சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்களும் ரொம்ப டேஸ்டான சூப்பரான பாயசம் செய்யலாம். இப்போ முந்திரி திராட்சை வறுபட்டுருச்சு இல்லையா, அதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ மீதம் நெய் இருக்குது பாருங்க, அதுலேயே நம்ம ஜவ்வரிசி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜவ்வரிசியை நல்லா வறுத்த பிறகு பாலோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம பால் கொதிச்சுட்ருக்கு இல்லையா, அது கூட நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, நம்ம சேமியா சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட இப்போ சேமியா சேர்த்துக்கலாங்க. சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இப்போ பாருங்கள், சேமியா வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1½ கப் ஜீனி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு இந்த அளவுக்கு நமக்கு தண்ணீர் இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப திக்காகாமல் கரெக்டான அளவில் கிடைக்கும். இப்போ 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. லாஸ்ட்டாக பச்சை கற்பூரம் 1 பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாங்க. இவ்வளோ சேர்க்கக்கூடாது, இதில் இருந்து ரொம்ப கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். இது போதும். இப்போ 1 பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ சர்க்கரை சேர்த்த பிறகு இது போல் ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான கல்யாண வீட்டு பாயசம் ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம உளுத்தம்பருப்பு வடை செய்திருக்கோங்க. ரொம்ப புசு புசுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அடுத்து வர வீடியோவில் நம்ம உளுத்தம்பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பரான டேஸ்டான பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.